Hi guys, welcome to AD Fishing channel. நம்ம சேனலை இதுதான் புதுசாக பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐகான் பட்டனும் மறக்காமல் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், அண்ணன் வந்து அவ்வளோ அழகாக பாருங்கள் விசிறிகளை வந்து எடுத்து போடுறாரு பாருங்கள். எவ்வளோ அழகாக போட போகிறாரு பாருங்கள். அவ்வளோ அழகாக விழுந்துருக்கு பாருங்கள். என்னென்ன மீன் மாட்டுதுன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் பாருங்கள், வெயிட் பண்ணி. இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து பிடிக்கிறோம் பார்த்தீங்கன்னா, இது ரெட்டேரி பிரிட்ஜி. அப்புறம் அந்தளவுக்கு எகிருது பாருங்கள். அப்புறம் ரோகு ஒரு மீன் மாட்டியிருக்கு, ஜிலேபி ஒரு மீன் மாட்டியிருக்கு. ரெட்டேரி பிரிட்ஜி மேலே வந்து போடுறோம். தண்ணி ஓட்டம் ரொம்ப இதுவாக இருக்கனால போடும்போது அண்ணனுக்கு வந்து குப்பையாக மாட்டிட்டு வருது பாருங்கள். ஜிலேபி 2 மாட்டியிருக்கு பாருங்கள். ஜிலேபி 1, ரோகு 1 மாட்டியிருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு பாருங்கள் ஃபைட் பண்ணுது பாருங்கள் வலையிலேயே. நல்ல சைஸான ஜிலேபி மீன் தான். ரோகு வந்து கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது. ஒரு வலையில் அழகாக எடுத்து போடுறாரு பாருங்க. இது தெரியாதவங்க பண்ணாங்கன்னா வலையில் வந்து மீன் மாட்டி நல்லா இதுவாகிடும். அந்த சிக்கன் பை பார்த்திங்கன்னா விற்பனைக்கு. அதை பார்த்திங்கன்னா இவ்வளோ கேஜின்னு சொல்லிட்டு இவ்வளோ ரேட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க.